ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு zaagzoogkitchen. ரொம்ப ஜூஸியாக கிறிஸ்பியாக இருக்க இந்த ஸ்வீட்டை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு 20 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். தீபாவளிக்கு எப்போவுமே முறுக்கு அதிரசம்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். கிறிஸ்பி அண்டு ஜூஸியான இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு பவுலில் 1/2 கப்பு ரவையை சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற ரவை நல்ல சன்னமாக பொடியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதில் 1/2 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு கலந்ததுக்கு அப்புறம் இப்போ இதில் 1/4 கப்பு நல்ல கெட்டியான புளிக்காத தயிர் சேர்த்துக்கணும். இப்போ இதில் 1/4 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சுட்டு நம்ம சேர்த்துருந்த எல்லா பொருட்களையுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்துட்டேன். இது எவ்வளவு கெட்டியாக இருக்குது பாருங்க. இப்போ இதில் 1/4 கப்பு வீதம் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேக்கிங் பவுடர் லாஸ்ட்டாக தான் சேர்த்து கலந்துக்கணும். இந்த அளவு எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அப்போ தான் ரவை நல்லா ஊறி வரும். ரவை ஊறி வர்றதுக்குள்ள நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 1 கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சுகர் சிரப்பை நல்லா கொதிக்க விடணும். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த சுகர் சிரப்பை 5 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த சுகர் சிரப்பை நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும்னா பிசு பிசுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும் போதும். பாகுபதம் கம்பி பதம்லாம் தேவையில்லை. இப்போ இந்த சுகர் சிரப் 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இதை தொட்டு பார்த்தோம்னா பாருங்க, இது கைகளில் இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டணும். கம்பி பதம் வரணுமா அவசியம் இல்லை. இந்த மாதிரி பிசு பிசுன்னு கையில் ஒட்டினா மட்டும் போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேட்டரை பார்த்தோம்னா ரவை நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பேட்டர் நல்லா திக்காக இருக்குது பாருங்க. அதனால ஒரு 1/4 கப்பு வீதம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாகவே கலந்துக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நான் இந்த மாதிரி ஃப்ளவர் நாசில்ஸ் எடுத்திருக்கேன். இதை பைப்பிங் பேக்கில் சேர்த்துக்கலாம். பைப்பிங் பேக்கை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை இந்த பைப்பிங் பேக்குள்ளே சேர்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாசில் பைப்பிங் பேக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பால் பாக்கெட்டை எட்ஜை கட் பண்ணிவிட்டு பேட்டரை அதுக்குள்ளே சேர்த்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதை ஒரு தடவை ஸ்குவீஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல ரவுண்டாக சுத்த வருது. பேட்டர் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்காக பேனில் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை இந்த மாதிரி ரவுண்டாக ஸ்குவீஸ் பண்ணி சுற்றி விட்டுக்கணும். நம்ம ஜிலேபிக்கெலாம் சுற்றுவோம்ல, அதே மாதிரி ரவுண்டாக சுற்றி விட்டுக்கணும். நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி 3 ரவுண்டு வர மாதிரி சுற்றிக்கிட்டேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாப்புல சிறுசாவோ இல்லைன்னா பெருசாவோ எத்தனை ரவுண்டு வேணாலும் நீங்கள் சுற்றிக்கலாம். நம்ம சுற்றுறப்ப இந்த லாஸ்ட்டாக உள்ள எட்ஜை இந்த மாதிரி அதுக்கு மேலேயே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் இது பிரியாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டை குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றணும். இல்லைன்னா இது கருகிடும். நான் எடுத்திருக்க பேனுக்கு தகுந்தாப்புல 8 பீஸ் வர மாதிரி சுற்றிக்கிட்டேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்ல இருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். இப்போ இதை பார்த்தாலே தெரியும் பாருங்க, நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சுற்றுனதெல்லாம் கலர் மாதிரி ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை ஒன்றா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டு நல்ல கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ எல்லாமே நல்ல கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆயிடுச்சு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இது எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த சுகர் சிரப் கொஞ்சம் ஆறிடுச்சு. அதனால லைட்டாக இந்த சுகர் சிரப்பை சூடு பண்ணிட்டு இது சூடாக இருக்கும்போதே நம்ம சுகர் சிரப்புக்குள்ளே இதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரை பண்ணதை சேர்க்குறப்ப கண்டிப்பாக சுகர் சிரப் வெதுவெதுப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த ஸ்வீட் இந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணும். இதை 5 to 8 நிமிஷம் வரைக்கும் இந்த சுகர் சிரப்பில் டிப் பண்ணுற மாதிரி வச்சிடலாம். இது அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கணும். நம்ம இதை சுகர் சிரப்புக்குள்ளே சேர்க்குறப்ப சுகர் சிரப் நல்லா கொதிக்க இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த ஸ்வீட் கிறிஸ்பியாக இல்லாமல் நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ 8 நிமிஷம் ஆயிருச்சு. இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே ஸ்வீட் நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்க. இப்போ செகண்ட் பேட்சா மீதம் இருக்க பேட்டரை யூஸ் பண்ணி சின்ன சின்ன ரவுண்டுகளாக சுற்றி எடுத்துட்டு செஞ்ச மாதிரியே திருப்பி விட்டு நல்ல கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் சுகர் சிரப்புக்குள்ளே டிப் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுடைய கிறிஸ்பி அண்ட் ஜூஸியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ கிறிஸ்பி அண்ட் ஜூஸியாக இருக்குது பாருங்க. இதை குட்டீஸ்க்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சுவையான சமையல், சுகமான வாழ்வு. தேங்க்யூ.